குட் மார்னிங் மாமா. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வேகமா எழுந்திரிச்சு கோலிங்கர் அப்படிங்கிற வாட்டர்ஃபால் வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது மக்களே. நான் இந்த மாதிரி சீனிக் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நாங்கள் மார்னிங் இயர்லியாக வந்ததுனாலேயே கூட்டமே இல்லை. அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணோம். இந்த நேச்சரோட சவுண்டு எல்லாமே நீங்கள் கேளுங்க. நான் இந்த வீடியோவில் கம்மியாக தான் பேச போகிறேன். ஏன்னா இந்த ஸ்பாட் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம பார்க்கிங்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ட்ரெக்கிங் பண்ணி வரணும். அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக நம்ம மக்களே. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரீத் டேக்கிங் வியூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள் மக்களே. எப்படி இருக்குது பிளேசஸ்ன்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.